ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹோம்மேட் பன்னீர். இது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி வந்து ஹோம்மேட் பன்னீர் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பன்னீர் வந்து டிக்காக்கு ஏற்றா போல் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். எப்படி நீங்கள் டிக்கா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கட் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இதில் என்ன, இந்த பிளேட்டில் என்ன இருக்குன்னா, ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வந்து பெப்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கபாப் மசாலா, அதுக்கப்புறமேட்டு ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். இது வந்து ரெட் சில்லி பவுடர். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நம்ம மசாலாலாம் பவுலில் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு 1 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். ஸ்பூனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு கர்டு, பன்னீர் டிக்காவாக இருக்கட்டும், சிக்கன் எல்லாத்துக்குமே வந்து கர்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கர்ட் போடுறோம். அண்ட் ஆல்சோ நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்து கர்ட் போட்டிருக்கேன். தென் அதுக்கப்புறமேட்டு வந்து கார்லிக் சில்லி சாஸ். நான் வந்து எப்போவுமே கார்லிக் சில்லி சாஸ் யூஸ் பண்ணி தான் வந்து டிக்கா செய்வேன். ஏன்னா எனக்கு அந்த கார்லிக் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ணல, ஜஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். தென் அதுக்கப்புறமேட்டு வந்து மிக்ஸ்டு ஹர்ப்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா இல்லை. ஆக்சுவலி மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ உங்களுக்கு வந்து பன்னீர் செஞ்சு காமிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சிக்கன் செஞ்சு காமிக்கிறேன். தென் சால்ட் டு டேஸ்ட். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க மேரினேட் பண்ணிவிட்டு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் வந்து நீங்கள் ஆம்ச்சூர் பவுடர் அப்படி இல்லை, ஆம்ச்சூர் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் போட்டிங்க அப்படின்னா ஒரு டேங்கினஸ் ஸ்மெல், ஒரு டேங்கினஸ் ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்காக தான் வந்து லெமன் போடுறோம். லெமன் இல்லைன்னா ஆம்ச்சூர் பவுடர். இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நான் வந்து இதில் எந்த விதமான ஃப்ளாரும் யூஸ் பண்ணலை. ஆக்சுவலி இது பன்னீர் டிக்காவில் வந்து தவாவில் செய்கிறோம். நான் இந்த வாட்டி வந்து உங்களுக்கு ஓவனில் செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் தவாவில் செய்யணும் அப்படின்னா வந்து நீங்கள் கொஞ்சம் கிராம் ஃப்ளார், அதாவது கடலை மாவு ஒரு 1 ஸ்பூன், இந்த ஸ்பூன் அளவில் வந்து இந்த ஸ்பூன் அளவில் வந்து 1 ஸ்பூனுக்கு நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா கடலை மாவு போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா அந்த பன்னீருக்கு வந்து ஒரு நல்ல பைண்டிங்னஸ் கிடைக்கும். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பன்னீர் டிக்காவுக்கு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய ஆனியனில் ஒரு 1 ஆனியன் வந்து நான் இது போல் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 1 டொமேட்டோ, அதுக்கப்புறம் ஒரு 1/2 வந்து கேப்சிகம். இதுதான் நான் இந்த பன்னீர் டிக்காவுக்கு யூஸ் பண்ண போகிற வெஜிடபிள்ஸ். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பன்னீரை ஆட் பண்ணுங்க. ஃபைனலாக பன்னீரை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒன் செகண்ட். இப்போ வந்து நம்ம பன்னீர் ஆட் பண்ண போகிறோம்.
இது வந்து நான் ஹேண்ட் யூஸ் பண்ணி தான் வந்து பன்னீர் ஆட் பண்ண போகிறேன். பன்னீர் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் பன்னீர் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் வந்து 2 விதமான பன்னீர் செய்வேன். ஒன்று வந்து நார்மல் பன்னீர், இன்னொன்று வந்து ஹெர்ப்ஸ் பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு செய்வேன். இப்போ இது வந்து நார்மல் பன்னீர் தான். இந்த பன்னீரே வந்து நான் வந்து வினிகர் யூஸ் பண்ணியும் பன்னீர் செஞ்சுருக்கேன், லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணியும் பன்னீர் செஞ்சுருக்கேன். இப்போ நான் வந்து லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணி தான் இந்த பன்னீர் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து பன்னீர் எப்படி பண்ணுறது 2 வேஸ்லன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து நல்லா மேரினேட், இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த பன்னீருக்கு வந்து எவ்வளோ நேரம் ஊறணும் அதெல்லாம் இப்பயே சொல்கிறீங்க கரெக்டாக. நான் இந்த பன்னீர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி, இப்போ நம்ம வந்து நல்ல வெஜிடபிள்ஸ் வித் பன்னீர் வந்து நல்ல மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து சாலிடாக ஒரு 1/2 hour வந்து நல்லா ஊறணும். நல்லா ஊறினா தான் பன்னீரில் வந்து அந்த ஸ்பைஸ்லாம் உள்ளே இறங்கியிருக்கும். ஸோ நம்ம டிக்கா செய்யும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஒரு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour வந்து ஒரு 30 minutes to 45 minutes வந்து நல்லா ரெஸ்ட் கொடுக்கணும். இப்போ வந்து ஜஸ்ட்டு ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் இந்த ரேக்கில், இது வந்து நமக்கு ஓவனில் 2 ரேக் கொடுப்பாங்க, இது வந்து லாஸ்ட் ரேக்கு. இந்த ரேக் மேலே இந்த ட்ரேயில் நான் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அவனில் வந்து கீழே வந்து என்ன ஆகிடும்னா அந்த மசாலா அந்த வெந்து வரும்போது அந்த ட்ராப்பாக ஊதும். கீழே வந்து அந்த ட்ராப்ஸ் வரும்போது வந்து இங்கே நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவே நம்ம வந்து இங்கே இது போல் ஒரு தண்ணி வச்சுட்டு இதுக்கு இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மசாலாவுடைய எசன்ஸ்லாம் வந்து இதில் இறங்கும். இப்போ நான் வச்சுட்டேன். இதுலேயே வந்து சிக்கனில் ஒரு டிஷ் இருக்குது, அரபிக் டிஷ்ஷு. அதை நான் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நான் கீழே வந்து ஃபர்ஸ்ட் ரேக் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் இதுக்கு மேலே வந்து பெரிய ரேக்கும் வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்ம பன்னீர் வந்து பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வச்சுட்டு டைமிங் செட் பண்ணுவோம். இது நான் ஜஸ்ட்டு ரெடி தான் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவன் வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டிக்கில் தான் வந்து நம்ம பன்னீர் ஃபில் பண்ணி நம்ம அவனில் வைக்க போகிறோம். இந்த ஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வாட்டரில் வந்து ஒரு 5 to 10 minutes வந்து இது நம்ம போட்டுடணும். இப்போ நம்ம டிக்கா வந்து தவாவில் செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து இந்த ஸ்டிக் வந்து சீக்கிரமாகவே வந்து பேர்ன் ஆகிடும். அப்படி பேர்ன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து இது நம்ம ஒரு 5 to 10 minutes வந்து வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்ம ஃபில் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பேர்ன் ஆகாது. இது ஒரு ஸ்மால் டிப்ஸ் தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் லேயராக வந்து பண்ண போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆனியன், அதுக்கப்புறம் ஒரு கேப்சிகம், அதுக்கப்புறம் ஒரு டொமேட்டோ, தென் அதுக்கப்புறம் பன்னீர். இது வந்து ஹோம்மேட் பன்னீர் தான், அதனால் நம்ம கொஞ்சம் ஜென்டிலாக தான் இது நம்ம பண்ணணும். இதே போல் நம்ம இது பண்ணிடலாம். இது நான் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து எல்லா மேரினேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஸ்டிக்கில் வந்து ஃபில் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து கிரில் பண்ண போகிறோம். ஸோ எப்படி கிரில் பண்ணணும்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த ரேக்கில் இது எல்லாத்தையும் உள்ளே நான் ஆல்ரெடி இதை செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஜஸ்ட்டு நம்ம இதை வந்து இந்த ரேக்கில் வந்து வைக்க போகிறோம், அவ்வளோதான். ஹை ரேக்கில் வச்சு தான் வந்து இதை பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம வந்து இது பண்ணிட்டேன். நான் வந்து இதுக்கு மேலே வந்து ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணணும். க்ரீஸ் பண்ணிட்ட பிறகு தான் நம்ம இது உள்ளே வைக்கணும். நான் ஆல்ரெடி க்ரீஸ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். இது வந்து எல்ஜி மைக்ரோ ஓவன். இதில் வந்து க்ரில் ஒரு காம்பவுண்ட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இங்கே டைமர் வந்து செட் பண்ணிடணும். ஃபஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் 10 to 12 மினிட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் மேலே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து 12 மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நான் எடுத்துகிட்டு திருப்பி போட்டுட்டு ஆயில் ப்ரஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்போ க்ளோஸ் பண்ணி அகெயின் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து கெவின். இவன் வந்து எனக்கு குழந்தை. எனக்கு வந்து 4 வயசு ஆக போகுது. வெரி ஸ்வீட் பர்சன். தயிர் சாதம்னா ரொம்ப உயிர் கெவினுக்கு. கெவின் ஸ்வீட் பாய். போய் சாப்பிடு போ. ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பன்னீர் டிக்கா. நம்மளுடைய பன்னீர் டிக்கா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து இப்போ நான் அவனில் பண்ணேன். இது செய்கிறதுக்கே எனக்கு வந்து 15 to 20 மினிட்ஸ் தான் ஆச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்டு என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச். See you on next video. Thank you.